special day for us because this kind of surgery requires really a competent and multidisciplinary team which can take care of the surgery, critical care, anesthesia, and the team has shown its competence in handling this case. Coming to this case, it's a 14-year-old girl. She had Marquis syndrome. Usually it is because there will be some complex sugars, accumulation of these complex sugars. It's a metabolic disorder because these sugars are not metabolized. So they accumulate and causes various abnormalities. So this baby had Marquis syndrome and also cardiac defects. Now, it is not just the cardiac defect. Patient also had some airway problem, then cervical disc problem, the lung problem, then the heart. Now, in the heart, patient had VSD, mitral regurgitation, and LVOT obstruction. That means the blood from the heart was leaking back, as well as there is obstruction to pumping of the blood. So it was a complex surgery. Dr. Naveen is with us. Actually, he did the surgery, and it's really the child has done well. I think I'll ask Naveen to explain you in Tamil. இந்த குழந்தைக்கு பிறப்பால வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஒன்று வந்து அந்த சுகர்ஸ், சர்க்கரை நம்ம உடம்புல மெட்டபலைஸ் ஆகணும். ஸோ இந்த ஸ்லைட் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த குழந்தைக்கு இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு 14 வயசு குழந்தை. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த செஸ்ட் நமக்கெல்லாம் நார்மலாக ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஜயன் புறா சொல்கிறோம்ல, புறா கூடு மாதிரி அதோட செஸ்ட் வந்து மாறிடும். பார்த்தீங்கன்னா அந்த கால், கை, இது எல்லாமே வந்து இந்த பாப்பாவுக்கு ரொம்ப அப்நார்மலாக இருக்கும். கழுத்து கூட நிற்காது நார்மலாக. இந்த மூச்சு விடுற குழாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்காது. அந்த எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா தெரியும். இருதயம் நார்மலாக நமக்கு லங்ஸ் வந்து 50% இருக்கணும், ஹார்ட் வந்து ஒரு 20% நடுவில் இருக்கும். இந்த பாப்பாவுக்கு அவ்வளோ தூரம் சிவியர் ஹார்ட் ஃபெயிலியர். ஹார்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செஸ்ட்டில் வந்து ஆல்மோஸ்ட் 80% அந்த பாப்பாவோட ஹார்ட் வந்து அதில் அப்நார்மலாக இருக்குது. மெயினாக இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த அனஸ்தீசியா மயக்கம் கொடுக்கும்போதும் ஆப்ரேஷன் போது வந்து அந்த மூளைக்கு எப்படி போகிறது, ப்ளஸ் வந்து ஹார்ட் வந்து நம்ம எப்படி அதை பாதுகாக்கிறோங்கிறது தான். ஸோ நியூரோ மானிட்டரிங்லாம் பார்த்து இந்த பாப்பாவுக்கு அனஸ்தீசியாவிலேருந்து நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ அடுத்த ஸ்லைடில் இந்த பாப்பாவுக்கு ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம்ங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போ நார்மலாக வந்து லெஃப்ட் சைடு அறையில் வந்து ஒரு வேல்வ் இருக்கும். அந்த வேல்வில் வந்து நல்ல ரத்தம் ஹார்ட்டுக்குள்ளே வந்துட்டு ஹார்ட்டுக்கு வெளியே அயோட்டா மூலமாக வெளியே அழுத்தும். ஸோ அந்த வேல்வும் வந்து லீக் ஆகிடுச்சு. ஹார்ட்ல இருந்து அயோட்டா போகிற பாதையில் வந்து ஒரு அடைப்பு இருக்கு. ஸோ 2 மேஜரான அடைப்பு. நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைட் வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்க ஹார்ட் பார்த்தீங்கன்னா அயோட்டா இருக்கும், வென்ட்ரிக்கல் இருக்கும், இந்த ரைட் சைடு வென்ட்ரிக்கல் இருக்கும், அதுக்கப்புறம் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வந்து நமக்கு தெரியாது. இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட்டே வந்து திரும்பி இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம ஹார்ட் வந்து இப்படி இருக்குதுன்னா, இந்த லெஃப்ட் சைடு இப்படி இருக்குதுன்னா, இந்த பாப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் 360 டிகிரி திரும்பி தலைகீழாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹார்ட் இப்படி தான் அந்த பாப்பாவுக்கு சுற்றிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து இட் இஸ் வெரி ரேர் கைண்ட் ஆஃப் அப்நார்மாலிட்டி. இந்த பாப்பாவுக்கு நார்மலாகவே ஹார்ட் சுற்றி இருக்கலாம், ஆனால் இந்த பாப்பாவுக்கு வந்து ஹார்ட் வந்து ஆல்மோஸ்ட் திரும்பி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும். நார்மலாக இப்படி இருக்கிற ஹார்ட் வந்து திரும்பி இப்படி இருக்குது அந்த பாப்பாவுக்கு. ஸோ த சர்ஜரி இஸ் வெரி கிரிட்டிக்கல். எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் we do lot of heart transplants. ஸோ அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த ஹார்ட்டை வந்து நாங்கள் டிட்டாச் பண்ணி அதுக்குள்ளால இருக்க வேல்வே மாற்றி இருதயத்துக்கு வெளியே போகிற ரத்த அடைப்பையும் நம்ம எடுத்துருக்கோம் அந்த பாப்பாவுக்கு. ஸோ ஷீ ஹேட் அ வெரி குட் ரிகவரி, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஷி வாஸ் நாட் ஏபிள் டு கம் பிகாஸ் ஷீ இஸ் பீங் டேக்கன் கேர் ஆஃப் இன் அ ஸ்பெஷல் ஸ்கூல் and the mother has to go and bring her back. So logistics it was not available for them to bring her here. But child is doing good. Almost 3-4 months after surgery, that's when we thought the child is good and they are also good to go for a test release. Yeah. இதே வந்து மத்தியில் இருக்கிறதுனால அது வந்து ஜெனடிக் ப்ராப்ளம் தானே, என்ன மாதிரி சிக்கல் நடக்குது இந்த குழந்தைக்கு வந்து அந்த சுகர்ஸ் எல்லாம் அப்நார்மலாக போனில் போய் ஒட்டிக்கோங்க. ஸோ அந்த போன் வந்து நார்மலாக வந்து அந்த நம்ம
நார்மலாக செஸ்ட் வந்து இப்படி வளர்கிறதுக்கு அது வந்து வளர விடாது. அந்த எலும்பு வந்து எலும்புக்கு ஒரு எண்டில் வந்து தான் வளர்கிறதுக்குள்ள அந்த பாட் இருக்கும். ஸோ இந்த பாப்பாவுக்கு அந்த இடத்துல போய் அதை அடைச்சிடுறதுனால அது வளர முடியாதனால அந்த எலும்பு கூடு வந்து தப்பாக வளர்ந்துருக்கு. ப்ளஸ் வந்து ஹார்ட் வளர்றதும் வந்து நார்மலாக வந்து நமக்கு இந்த சைடில் எப்படி வளர்ந்துட்டு இருக்கும். இந்த பாப்பாவுக்கு அது வளர முடியாததுனால ஆல்மோஸ்ட் 360 டிகிரி திரும்பி அது எப்படி அந்த இடத்துல உட்கார முடியுங்கிறதுனால அந்த ஹார்ட் அப்படி உட்கார்ந்து வளர்ந்துருக்கு அந்த குழந்தை. சார் இது பிறக்கும் போதே இந்த பிரச்சனை இருக்கு. பிறக்கும் போதே இந்த பிரச்சனை இருக்காது. இது போக போக இது வந்து வளர்ந்துட்டு வந்திருக்கும். இந்த கியூர் வந்து பெர்மனண்டா சார். இப்போ கொடுத்துருக்க கியூஆர் வந்து பெர்மனன்ட் கியூஆர் இந்த குழந்தைக்கு. பேரண்ட்ஸ்க்கு அந்த டயபிட்டிஸ் இருந்ததுனால இந்த பேரண்ட்ஸ்க்கு டயபெட்டிஸ் கிடையாது. இது வந்து நீங்கள் சுகர் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் மாலிகுலாக இருக்கும். நம்ம உடம்புல வந்து அது வந்து டிஃப்ரெண்ட் என்சைம்ஸ் வந்து பிரேக் பண்ணி தான் அந்த சுகர் மாலிகுல் வந்து நமக்கு யூஸ் பண்ண வைக்கும். அதில் ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் சுகர்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஒரு சுகரும் எங்கே மெட்டபலைஸ் ஆகுங்கிறதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது பாடியில். ஸோ இந்த பாப்பாவுக்கு ஒன் டைப் ஆஃப் அந்த மியூகோபாலிசைக்கடோசிஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த இதனால இந்த சுகர்ஸ் வந்து ஒரு இடத்துல போய் அடைச்சிது குழந்தைங்க. எந்த வயசுல அடைச்சிது? எந்த வயசுல அந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை? இது ஃபுல்லாக பிறப்புலேருந்தே இது அடைச்சிட்டு இருக்குது இந்த குழந்தைக்கு. பை பர்த் ஷீ ஹாஸ் தட் ப்ராப்ளம். Now she is back to school. She was not going to school. She used to go to a special school. Now she is back to school. மூச்சோட she can't lie down flat. நம்மள இதே மாதிரி பேச முடியாது அந்த குழந்தையால. Now she is able to walk. இதே மாதிரி இவ்வளோ deformed legs வச்சோ she is able to walk now. She is able to sleep well and she is going to school right now. ஆமா. This is a landmark case. A 14-year-old child with Marquis syndrome had heart problem. And the first time in India and probably in the world, the surgery was done successfully and the child is doing well. So this baby had mitral regurgitation, that means leaking of one of the heart valve, and also obstruction of the LVOT, a heart where the heart is pumping blood into the body is obstructed. And the corrective surgery is done and the child is doing well. We had so many challenges. First is upper airway obstruction. The airway is obstructed. When we give anesthesia, put a patient on ventilator, we have to be very careful. Second thing is they had cervical spine instability. So anytime it changes, it can cause spinal cord injury and quadriplegia. That means all the four limbs can get paralyzed. And the third thing, lung abnormality. They will have breathing problem, all those things. And this kind of child undergone successful heart surgery and child is doing well. Dr. Naveen will explain in Tamil. இது ஒரு 14 வயசு பெண் குழந்தை. ஸோ இந்த பாப்பாவுக்கு பிறப்பால் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது உடம்புல. அதில் ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த ஹார்ட்டை வந்து பாதிச்சிருக்கு. ஸோ இந்த குழந்தைக்கு வந்து இந்த செஸ்ட் வால் டிஃபார்மிட்டி இருக்கும். அதுக்கு வந்து சர்விக்கல் இது வந்து கீழே எக்ஸ்ரேல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து பாகம் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ஹார்ட் ப்ராப்ளம் ரொம்ப பெருசாக இருக்கனால ஹார்ட் வந்து ரொம்ப வீங்கிடுச்சு. ஹார்ட் ஃபெயிலியரில் இருக்குது இந்த குழந்தை. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ இந்த குழந்தைக்கு வந்து 2 ப்ராப்ளம் ஹார்ட்டுக்குள்ள. ஒன்று வந்து ஒரு வால்வ் லீக் ஆகுது, இன்னொன்று வந்து ஹார்ட்லேருந்து வெளியே போகிற பாதையில் வந்து அடைப்பு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ நார்மலாக வந்து நம்ம ஹார்ட் வந்து டுவர்ட்ஸ் த லெஃப்ட் சைட் டில்டடாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு எல்லா ஹார்ட்டில் இருக்க எல்லா பாகங்களும் நல்லபடியாக தெரியும். ஆனால் இந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் வந்து டோட்டலாக டேர்ன் ஆகி ஆல்மோஸ்ட் 360 டிகிரி டேர்ன் மாதிரி இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் வந்து அந்த பாப்பாவோட ஆக்சுவல் ஹார்ட் பிக்சர். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம அந்த ஹார்ட்ல உள்ள இருக்க ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இந்த கடினமான சூழ்நிலையில நாங்கள் இந்த பாப்பாவுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஒரு மைட்ரல் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த வால்வை மாற்றி அமைச்சிட்டு இந்த வெளியே போகிற பாதையை வந்து நாங்கள் சீரமைச்சு இப்போ பாப்பா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஆல்மோஸ்ட் 3 months ஆகுது. ஷீ இஸ் டூயிங் குட். இந்த பாப்பாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மெக்கானிக்கல் வால்வ் வச்சிருக்கோம். ஸோ அந்த வால்வ் அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஷி ஹாஸ் டு டேக் அ வால்வ் தின்னர். அந்த மெடிசன்ஸ் வந்து லைஃப் லாங் அவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கணும்.